Assalamualaikum and hi everyone, welcome back to Bablu's Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினா மசாலா காஃபி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு pan அடுப்புல வச்சுக்கொள்ளுங்க. அதுல நான் ஒரு கப் தண்ணி ஊத்தி கொதிக்க வைக்க போறேன். அந்த தண்ணியை கொதிக்க வைக்கிறதுக்கு முத அதுக்குள்ள நாங்க காஃபிக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கொள்வோம். அதுக்கு நான் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, சீரகம் கொஞ்சம், 4 ஏலக்காய், அதோட இஞ்சி சின்ன துண்டு துருவி வச்சிருக்கேன், 5 மிளகு அவ்வளோதான் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் இப்போ நாங்கள் தண்ணிக்குள்ளே ஆட் பண்ணிக்கொள்வோம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் சின்ன துண்டு நட்மேக் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இடைக்கடை கிளறி விட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிறோம், அது 1/2 கப்பாக குறையிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காஃபி ஸ்ட்ராங்காக வேணும்னு சொன்னால் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லை நீங்கள் காஃபி ஸ்ட்ராங்காக குடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் 1 டேபிள் ஸ்பூனை 1 டீஸ்பூனாக கம்மி பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் 2 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கொள்வோம். இப்போ பாலை ஊற்றியாச்சு, அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சீனி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் சீனி ஆட் பண்ணியிருக்கேன். சீனி கொஞ்சம் கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால் கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் அதை பாயில் பண்ண விடுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தது, அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் மசாலா சாய் தான் குடிச்சிருப்பீங்க, பட் இந்த மசாலா காஃபி ரொம்பவே டேஸ்டியாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டேக் கேர், பை.